ஏண்டி சொல்லுங்க. இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்காடி? ஞாபகம் இருக்கு. நம்ம முத சந்திச்சுமே இந்த ரோட்ல தான் நான் பேச ஞாபகம் இருக்கா? சாணியில கவுந்துடா பத்தியா நான் எவ்வளோ அழகாக நல்லா பேசிட்டு வரேன். என்னடி சாணியில் கவுந்தோடனே கெட்டதே தாண்டி ஞாபகப்படுத்துற. நல்ல விஷயம் நடந்து நீ எப்பயுமே ஞாபகப்படுத்தி பேச மாட்டேன் என்கிட்ட. இல்லை கேட்குறேன், நான் என்ன சொல்கிறேன் நீ என்ன சொல்கிற? சாணியில் வீரத்தை போய் சொல்லுவாங்க அவனை கேட்க சொன்னாங்களா? எவ்வளோ விஷயம் இந்த ரோட்டில் நல்லது நடந்திருக்கு, அதெல்லாம் நீ பேச மாட்டேன். நல்ல புத்தி இருந்தால் தான் நல்ல ஞாபகம் வரும். எல்லாமே கிரிமினல் மைண்டாக யோசனை அப்படி தான். ஏண்டி சொல்லுங்க. இப்படியே நம்ம சுற்றிக்கிட்டு பைக்கு சுற்றிட்டு இருந்தா இதுக்கு பெட்ரோல் போடுறதுக்காவது நம்ம உழைக்கணும் முடியும். ஏண்டி சாப்பாடுன்னு ஒன்று இருக்குது, வயிறுன்னு ஒன்று இருக்குது, வாங்கின கடை இருக்குது. உங்கள் ஆத்தா பைக் எடுத்து கொடுத்துச்சு, ஓகே. நம்ம பைக்கிலே சுற்றினா எப்படி கடை எடுக்க முடியும், எப்படி இது பண்ண முடியும்? காலகாலத்தில் வாடி ஆக வேண்டிய வேலையை போய் நம்ம பார்ப்போம். இப்படிலாம் சுற்றிக்கிட்டு தெரிஞ்சால் நமக்குலாம் வேலை செட் ஆகாது, புரியுதா? வா கிளம்புவோமா? வாங்க. கிளம்புவா. மோட்டர் போடணும், சுவிட்ச் போடணும், வரை கரண்ட்டுக்கு தானே தெரியல. 3 லைன் முன்னாவது 3 லைன் இருக்கும். இப்போ ஒரு லைனுக்கு தான் 2 லைன் ஆகுது. நான் 3 லைன் இருந்தால் தாண்டி இறக்க முடியும் தண்ணி. ஒரு லைன்லாம் இருந்தால் இறக்க முடியாதுடி. இல்லை அப்புறம் ஜென்ரேட்டர் இல்லடி, எல்லாம் ஜென்ரேட்டர் இறக்கி விட முடியாதுடி. அப்புறம் ஜென்ரேட்டர்லாம் நான் போட்டு அடிக்கணும், நல்லா வாங்கி அடிக்கணும். நீ என்ன சவுடாலாம் உட்காந்துருப்ப, நான் எல்லாம் போட்டு அடிக்கணும் ஜென்ரேட்டர் போட்டுக்கிட்டு. சரி வாங்க போலாம். சரி வா கிளம்புமா. தூக்குடி. ஒரு ஆள் வேணும். ஏண்டி இப்படிலாம் பேசலாமாடி? என்ன பேசுனேன்? சரி நீ ஏந்திரி, நீ ஏந்திச்சு எனக்கு கை கொடுக்குறேன். ஏந்திரி என்ன தூக்குவோம். அப்பா பரவாயில்ல, நான் கூட என்னமோ நினைச்சேன்டி. ரோடா? ஆமாடி, அங்கே ஏதோ ஒரு அம்மா ஆமாடி யாரோ ஒரு அம்மா அங்கே பார்த்துருக்காங்கடி. சரி வா கிளம்புவோமா? அப்படியே அழகாக வண்டி தள்ளிக்கிட்டு போவோமா? நவரி வளர்ப்போம். ஏண்டி அந்த வயலுக்கு உரம் போட சொன்னமே, போட்டோமா? நம்ம இந்த உரத்தை ஒன்றும் போடலையோ? அப்புறம் வேற எங்க உரம் போட்டேன்? என்னடி உரம் போட்டேன் அறம் போட்டேன்ற நான் ஒன்று பேசுகிறேன், நீ ஒன்று பேசுகிற. என்ன மார்க்குமா ஒரு மாதிரி? சரி வண்டி எடுங்க போலாம். சரி வா கிளம்புவோம். காலகாலத்தில் ஒன்றுகிட்ட பேசினா ஆக வேண்டிய வேலையை பார்க்க முடியாது. வா போமா. ஏண்டி இந்த பைக்கு என்ன விலைடி தேரும் வித்தா? வாங்கி இருக்கு, அதே விற்க போறீங்களா? நான் விற்க இடத்துக்கு பேசல்றி. நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு ஓட்ட வண்டியை கொடுத்தேன் எங்க அம்மா, எம்பிடிச்சுங்க எங்க அம்மாவும் எங்க அப்பாவை. இப்படிமா விற்க போறேன் அப்படி இப்படின்னு பேசுறீங்க. இல்லடி நான் விற்கலடி, புது வண்டி என்ன விலைக்கு போவோம் பாதி ஏட்டுக்கு எடுத்தா. இப்போ தங்கமே கூட நம்ம தங்க கடையிலேருந்து எடுத்தோம்னா கம்மநாட்டி பையனு இறங்கி 1 செகண்ட் கூட அவளை விலையை சரிப்பாங்க குறைச்சி பாதி ரேட்டுக்கு எடுக்கிறானுங்க. அதுக்கு தான் கேட்குறேன். சரி வண்டிக்கு அந்த நிலவரமா பாதி விலைக்கு தான் எடுப்பானுங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தாண்டி. ஏன்னா நாட்டில் ஒன்றும் நிறைய மக்கள் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறாங்க, அதனால அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு. இல்லடி ஒரு என் சித்தப்பனே போலீஸ் தான் தெரியுமா, சொல்லாம இருக்கிற. ஏய் சொல்ல போனா மாமலாம் அரசியல்வாதி, அதெல்லாம் வெளியில சொல்லாம மறைமுகமா வேலை பார்த்துட்டு இருக்க. மறைமுக அரசியல் கேள்விப்பட்டிருக்கியா? மறைமுகமா வேலை பார்ப்பாங்களே அந்த மாதிரி அரசியல். வெளியில சொல்லாமாடி. ஏண்டி சட்டி போடத்தெல்லாம் இப்போ நீ வெளியில சொல்லாமா? சட்டி போடத்தெல்லாம் வெளியே சொல்லாமாடி. ஏண்டி ஒரு மனசாட்சியில பேசுற? நம்ம குழுக்க ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்ல